Hi guys, welcome back. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புறா வந்து என்கிட்ட ஓடி இருந்துச்சுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த புறா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, அந்த கருப்பு கலர் புறாவை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த புறாவுக்கு நோய் வந்துருந்துச்சு எல்லாம் நான் சொல்லியிருந்தேன். இந்த புறா வந்து ரெடி ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு நம்ம தம்பி நம்மள்ட்ட திரும்ப கொடுத்துட்டாப்புல. இப்போ இந்த புறாவுக்கு என்ன நோய் வந்துருந்துச்சு, எப்படி ரெடி பண்ணாப்புலன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் போகிற ஒரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். இப்போ நான் அந்த புறாவை கையில் பிடிச்சிட்டு நான் காட்டுறேன். இப்போ புறாவை கையில் பிடிச்சாச்சு, நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இந்த புறா பற்றி சொல்லணும்னா, நம்மக்கிட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருந்தேன். இந்த மாதிரி நான் புறா வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஜோடி புறா வாங்கியிருந்தேன். அதை வாங்கிட்டு நான் ஒரு 10 நாளில் டேப் அவுத்து விட்டேன். அவுத்து விட்ட உடனே பார்த்திங்கன்னா, இந்த ஒரு புறா மட்டும் மிஸ் ஆகிட்டு பறந்துருச்சு. டேப் அவுத்து விட்ட அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா, பூனை வந்து விரட்டி இருந்துச்சு. விரட்டவும் இந்த ஒரு புறா மட்டும் பயந்துட்டு நம்ம தம்பியோட லாஃப்ட்டுக்கு போய் இறங்கிருச்சு. இறங்கின டைமில் வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கு கண் நோய் இருந்திருக்கு, கண் நோய் அப்புறம் சுக்கா இருந்திருக்கு. நான் இது வந்து நம்ம புறா தான் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காண்டி நான் தம்பிகிட்ட கேட்டேன். தம்பி வந்து இந்த புறா என்கிட்டதே இருக்குன்னு சொல்லிட்டாப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி நோய் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. நான் வந்து கேட்டேன், இந்த மாதிரி க்யூர் பண்ண முடியுமாண்டே. ஃபஸ்ட்டு நான் வந்து பெட்ஸ் பேரடைஸில் வந்து கேட்டேன். அதை பார்த்தீங்கன்னா, பெட்ஸ் பேரடைஸில் இருந்து இந்த புறா வந்து க்யூர் பண்ண முடியாது, எப்படியும் வந்து செத்துரும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த தம்பி தான் சொல்லியிருந்தான் இந்த புறா வந்து காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதோட ஒரு சைடு கண் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கலங்கி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கண் தெளிவாக இருக்கிறது. அந்த நடுவில் உள்ள கருப்பே தெரியலை. அந்த மஞ்சள் நடுவில் கருப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா கண்ணில், அந்த கருப்பே தெரியலை. ஃபுல்லாக கலங்கி மஞ்சள் கலரில் தான் இருந்துச்சு. இப்போ அந்த தம்பி தான் ரெடி பண்ணியிருக்காப்புல. சுக்காவுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே சரியாயிருச்சு. நான் இன்றைக்கி தான் புறா வாங்கிட்டு வந்தேன். அந்த தம்பியோட லாஃப்டையும் நான் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கேன். நான் அதையும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நான் போகிற ஒரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சேரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.